சங்கடம் வாரவள் வாருமையா வெற்றி கணபதி வீர கணபதி கணபதியே வரம் தாருமையா. சங்கத்தமிழ் கொஞ்சம் நாயகனே எங்கள் சங்கடம் தீர்த்திடும் வேல் முருகா. சூரனின் மார்பை பிழந்த வடிவேலா என்றுமே எங்களை கண்பாரையா. நல்லோசை தந்திடும் ஞானதயாபரி நாவினில் வந்து விளையாடம்மா. என்னாதவங்கு மொழித்திடவே அம்மா தாயே சரஸ்வதி நீ அருள்வாய். குங்கும வாசகி கோவிந்தன் நாயகி பூமகளே மகாலட்சுமியே செல்வ வளத்தை அள்ளிச் சொரிந்து அம்மையே நீயும் அருள்வாயம்மா. ஸ்ரீதேவி வந்து உறைந்திடம்மா எந்தன் வாழ்வினில் வந்து ஒலித்திடம்மா. இன்பமெல்லாம் வந்து நெஞ்சோட என் தாயே மாறி கண்பாரம்மா. ஆதிசிவனரை எண்ணியல்லோ தாயே தில்லையில் அம்மா தவம் இருந்தாய். மாடனை பெற்ற மாயா சொருவியே பேச்சியரே வரம் தாரும் அம்மா. ராவணன் கீதமிசை பாட சங்கரணியின் நடம் பொறிந்தாய். சம்போ சிவ சிவ சங்கரரே சம்ப சிவ சிவ மூர்த்தியரே. மச்சரூபவ ராக சிம்மரகு வாமன கேசவ நாராயணா. வைகுண்ட வாசக வெங்கடேஷா நாராயணா நமோ நாராயணா. சஞ்சீவி கொண்டு உயிர் கொடுத்தாய் எஞ்சன செல்வனாணியும் வந்தாய். ஆபத்து வேளையில் கைதருவாய் அப்பா வாயுமா எந்தனே அஞ்சனையா. நாகங்கள் சூழ நடமிடுவாளம்மா நாகபூஷணியே நாககண்ணி. ஆருலகில் நாங்கள் செய்த பிழைகளை தாயே பொறுத்து அருள்வாயம்மா. கண்ணகை அம்மனே நீ குளிர்வாய் தாரணி எங்கும் மழை ஒளிவாய். மம்பள செல்வியே கோவலன் தேவியே கண்ணகை அம்மனே நீ அருள்வாய். பாண்டவருக்கு மனைவியரே அம்மா பாரம்மா தாயே துரோபதையே. அக்கினி சுந்தரி ஆனந்த ரூபி பாஞ்சாலன் புத்திரியே அருள்வாய். சிங்கமுகத்தோடு சிறி எழுந்து ஈரணியும் தண்டை வாதையும் செய்தாய். ஐயங்கிலேயும் அகோர நரசிம்மா அச்சுதா வந்தம்மையாளுமையா. நந்தவனத்தையும் காத்தவனாம் அவன் நான்கு பெண்களை பார்த்தவனாம். அந்த மூடன் சிவன் புத்திரன் காத்தானே ஓடி வந்து வரம் தாருமையா. பாதாள லோகம் பிளந்தறிந்து அம்மன் பாவங்கள் செய்வோரை தான் பதைத்து தீயவர் சண்டாளர் பாவிகளை அம்மன் திக்கிரையாக்கி வராகி வாராள். காத்து கருப்புகள் வாராமல் கனிவுடன் நம்மையை பாப்பவரே. அக்கினி வேள்வியில் தான் பிறந்த அரணர் தன் மகனே கருப்பசாமி. காட்டேரி வாராளாங்காடேரி அம்மன் கானகமங்கு நாடு நடுங்க. காளி பயங்கரி சூலி மாதாங்கனி எப்போது கம்மாள் காத்திருப்பாள். தாம்பூலக்காரியே வாவனம்மா தாயவளே நீயும் வாவனம்மா. குற்றவையாகவே நின்றவளே அம்மா குத்துக்கிழவி அருள்வாயம்மா. பூலோகம் மேலோகம் தான் வியக்க பூகம்பமாகிய வேள்வி தன்னை அங்காரம் கொண்ட ரக்கனுமே ஆனந்தமாக நிகழ்த்தினானே. ஆதிசிவனை அழைக்காததால் கோபமும் கொண்ட பார்வதியும் தந்தையிடம் விடை கட்டுவாரேன் என்று தாட்சாயினியும் தான் எழுந்தாள். ஈசன் உரைத்த அருள் மொழிகளாது ஈஸ்வரியால் அவள் தான் எழுந்து தக்கனிடம் சென்று தாயாரும் வாதாடி நின்றாள் பார்வதியோ. கோரமிட்டு தாயார் கொக்கரித்து சங்கரா என்றுமே தான் அழைத்து அக்கினி குண்டத்தில் ஆவேசமாகவே அம்மையார் பார்வதி தான் குதித்தாள். அண்டசடாட்சரம் தான் நடுங்க ஆவேசம் கொண்டுமே ஆதிசிவன் அக்கினி போலவே கொந்தளித்து ருத்திர தாண்டவம் தான் புரிந்தார். ஆதிசிவனாரின் வேர்வையிலே அங்காரம் கொண்டுமே வீரனுமே ஆயிரம் கரங்கள் தன்னுடனே வீரபத்திரனும் தோன்றினரே.
நல்லதன்று வீரபத்திரனும் தான் கேட்க தக்கன் தலையை அறுத்து வாகன்று சங்கரர் அங்கே அனுப்பி வைத்தார். கோடான கோடி படைகள் எல்லாம் கூறியவளால் பிளந்தறிந்தாள். காவலர் கண்டு கதி கலங்கி தக்கனிடம் செய்தி சொன்னனரே. கேட்டவுடன் தக்கன் தான் நடுங்கி செய்வதறியாது வைத்து நிற்க மாயவன் பாதத்தில் தான் பணிய விஷ்ணு வீரபத்திரனே தான் தடுத்தார். ஆதிசிவனரும் கோபம் கொண்டு ஜடாமுடி தன்னை கழித்தறிய அவண்டலறி ஆவேசம் கொண்டு காளியம்மனும் தான் பிறந்தாள். மேகங்கருத்திட மின்னலொளித்திட வானம் படித்து இடி முழங்க வேள்வி செய்வோரின் வெறுப்பெடுங்கிட வீரம் மகாளியும் சென்றாளே. வீரபத்திரன் தடை முறித்து தாயார் வேள்விகள் எல்லாம் தகனம் பண்ணி தக்கனின் தலையை தான் எறிந்து எங்கள் தாயிதோ வாராள் கும்மியடி. பூகம்பமாகிய வேள்வியிலே அம்மாள் மேகம்பமாக மிக பொருந்தே துளி எழுந்துமே ஆவியை பொக்கியே காளியே ரத்தங்கோடித்தாயே. தேவி உடலையும் தான் எடுத்து ஈசன் ஒளி தாண்டவமும் தான் புரிய விஷ்ணுவும் சக்கரத்தை விடவே தாயார் உடலும் சிதறியதே. சக்தியுடல்களும் தான் சிதைந்து 51 துண்டுகளாய் தேவியுடல்கள் விழுந்த இடம் சக்தி பீடங்களாய் மாறியதே. கொள்ளூர்பதியிலே தான் உறைந்து அம்மன் மூகாம்பிகை என நாமம் கொண்டு முப்பெரும் சக்தியே முத்தமிழ் செல்வியே பார்வதி அங்கே வீற்றிருக்காள். காஞ்சிபுரம் தன்னில் கோயில் கொண்டாள் அம்மாள் காமாட்சியாகவே வெற்றிருந்தாள். காரணி நீலி சவுந்தரி அம்மாள் கங்காளரோவே கோடே இருந்தாள். மங்களம் தன்னிலே வீற்றிருந்தாள் அம்மா சங்கரி என்றுமே நாமம் கொண்டாய். மங்களம் தந்திடும் தாயவள் அம்மன் மாதுமை அங்கே குடியிருந்தாள். திருவானைக்காலிலே வந்திறங்கி அம்மாள் ஐலாண்டேஸ்வரியாய் தான் உறைந்தாய். என் புள்ளம் கொண்ட ராயவளால் அம்மா அம்பிகை அங்கே ஓடே இருந்தாய். ராமேஸ்வரம் தன்னில் கோயில் கொண்டாள் அம்மாள் பர்வத பக்தினியாய் உறைந்தாய். பக்தருக்கெல்லாம் அருள் கொடுத்து அம்மன் பாருலக தேவி வீற்றிருந்தாள். காசி நகர் தன்னில் வந்திறங்கி தயா விதலாட்சியாகவே வெற்றிருந்தாய். பாவங்கள் எல்லாம் போக்கிய தேவி பார்வதி அங்கே குடியிருந்தாள். திருவண்ணாமலையிலே வீற்றிருந்த தேவி அபிதகு ஜாம்பாளாய் தான் உறைந்து அண்டமெல்லாம் போற்றும் ஆதி பகவதி அன்னையும் அங்கே கோயில் கொண்டாள். கொண்டை முடியும் அலங்கரித்து தாயார் கொஞ்சம் கிளியதை கையில் வைத்து மீனாட்சி என்றுமே நாமம் கொண்டு அம்மாள் மாமதுரை தன்னை ஆண்டு வந்தாள். திருவாரூர் பதியிலே தான் உறைந்தாள் அம்மாள் கமலாம்பாள் என்றுமே நாமம் கொண்டு கல்வி வளத்தினை அள்ளிச் சொரிந்து கருணை பெருங்கடல் வீற்றிருக்காள். கன்னியாகுமரியில் வந்திறங்கி அம்மாள் பகவதி என்று நாமம் கொண்டு மந்திர ரூபி மலையரசி எங்கள் மாணிக்க வள்ளியோடு இருந்தாள். கும்பகோணம் தன்னில் வீற்றிருந்து அம்மாள் மங்களாம்பாள் என நாமம் கொண்டு மாயவன் தங்கையாள் மாறியுமை அவள் சக்தியும் அங்கே கோயில் கொண்டாள். உச்சயினியிலே வந்திறங்கி அம்மாள் மாகாளியாக ஓடே இருந்து உம்பர் தோடு மங்கள் தேவி அம்மா உமையவள் அங்கே கோயில் கொண்டாள். ஜம்முப்பதியிலே தான் உறைந்து அம்மாள் வைஷ்ணவி என்றுமே நாமம் கொண்டு வாழ்விலே துன்பங்கள் தீர்த்திடும் நாயகி வண்ண மகள் அங்கே கோயில் கொண்டாள். வித்யாசலத்திலே வந்திறங்கி தாயார் நந்தாதேவி என நாமம் கொண்டு வித்தைக்கு சக்தியால் வேதவள்ளே வீரியால் சோலை கோடே இருந்தாள். ஸ்ரீசைலத்திலே கோயில் கொண்டு அம்மாள் பிரமளாம்பாள் என நாமம் கொண்டு வெள்ளிப்பிரம்பில் விளையாடும் எங்கள் வேதவள்ளி அவள் வீற்றிருந்தாள். கோடையில் வந்திறங்கி அம்மாள் மார்க்கதாயினியாய் நீ இருந்து ருத்திரனில் செறிவாதியாயி அம்மாள் ரூபங்கள் மாறி அருள் கொடுக்காள். காளகஸ்தியிலே நீ இருந்தாய் தேவி ஞானம்பிகை என பேரும்
அள்ளிச் சொரிந்திடும் தேவி நீ நாயகி அங்கே கூடியிருந்தாய். கௌகாந்தி நகரில் வந்திறங்கி அம்மாள் காமாக்கி அகன்று பேருங்கொண்டோ பெண்களில் மாறவிடாதுயர் அன்னையே மந்திர ரூபி நீரித்து வைத்தாய். ஸ்ரீநகர் தன்னிலே வீற்றிருந்தாள் அம்மன் சம்புநாதேஸ்வரி ஆயுரைந்தாய். சங்கடமெல்லாம் தீத்தருளி தேவி சாம்பவி அங்கே கூடியிருக்காள். திருக்கடவூரிலே வந்திறங்கி அம்மாள் அபிராமியாகவே நீ இருந்து பணிவுடன் உன்னே பாடிய பட்டரை கனிவுடன் அம்மாள் அருள் கொடுத்தாள். கோலப்பூரிலே கூடியிருந்த தேவி மகாலட்சுமி என்றுமே பேரும் கொண்டு செல்வத்தை அள்ளிச் சொரிந்துமே தேவியும் தேவதை அங்கே கூடியிருந்தாள். கொடுங்கனூர் வாதையில் வந்திறங்கி அம்மாள் பகவதி என்றுமே நாமம் கொண்டு கொடுமை செய்திடும் பாவிகளை எல்லாம் தேவி பகவதி கொன்றொழித்தாள். குருஷேத்திரம் தனில் வீற்றிருந்தாள் அம்மாள் ஸ்தானப்பிரியா என நாமம் கொண்டாள். சத்திய வார்த்தை தவறாத நாரணி சக்தியுமை அவள் வீற்றிருந்தாள். திருவாலங்காட்டிலே வந்திறங்கி அம்மாள் மாகாளி என்று ராயுரைந்தாய். மாதர்கள் ஒற்றிடு மாயி மாதங்கியே வண்ண மகளே கோயில் கொண்டாள். கொல்கத்தா தானிலே நீ இருந்தாய் அம்மா பிரதான காளியாய் நாமம் கொண்டாய். கொற்றவையே பெருங்கடலே கௌரியே வந்த மேயாளும் அம்மா. பூரி நகர் தன்னில் குடியிருந்து அம்மாள் வைரவியாகவே நாமம் கொண்டாய். வைரவருடனே தண்டவமாடிடும் வல்லபரூபியம் பெற்றிருக்காள். திராட்சாமத்திலே கோயில் கொண்டு அம்மாள் மாணிக்கம்பாள் என நீ உரைந்தாய். மாயங்கள் செய்திடும் மாயா சொரூபி மாதாவே நீ வரம் தாரும் அம்மா. துவரகை தன்னில் கூடியிருந்து அம்பாஜி என்று வேணியும் வந்தாய். அம்பலமாடிடும் ஈஸ்வரன் தேவி நீ அம்பிகையே வரம் தாரும் அம்மா. திருக்குற்றாலத்திலே குடியிருந்த தேவி பரசக்தி என்றுமே நாமம் கொண்டு பர்வத மத்தினி பாலம்பாள் தேவி நீ பாருலகம் காத்து நீ இருந்தாய். அத்தினாபுரத்தில் வந்திறங்கி அம்மாள் முக்தி நாயகியே என்றுமேதான் பாவத்தை போக்கியே முக்தி அளித்து மூகாம்பிகை அங்கேதான் இருந்தாள். இங்கோமலை கூடி தலை தண்ணீரே லலிதா என்றுமே தான் உரைந்தாய். ஸ்ரீ சக்கரம் தன்னை ஆள்பவளே அம்மா லலிதா பரமேஸ்வரி தாயே. അരികിലെ പുഷ്പകരം തന്നിൽ കായത്തിരിയനെ നാമം കൊണ്ടു ഗന്ധർവരെല്ലാം വണങ്ങിടും ദേവിനി കരുണയുള്ളം കൊണ്ടവളേ. சோமநாதம் பதி வீற்றிருந்தாய் அம்மா சந்திர பாகா என நிறைந்தாய். சந்திரனை சடை சூடிய நாதனின் சக்தியரே வரம் தாரும் அம்மா. திருநெல்வேலி பதி வெற்றிருந்து அம்மாள் காந்திமதியன தாயுரைந்தாய். கங்காளனோடு கூடி நடமிடும் கண்ணனூர் மாறி அருள்வாயம்மா. உலக நாயகி பாவநாசம் தனில் விமலை எனும் நாமம் கொண்டு வீரசக்தி அவள் வேதாந்த ரூபினி வேம்பரசியாய் குடியிருந்தாள். திருவங்காடு வதை வந்திறங்கி அம்மாள் வீரம வித்தியா என்று வேறாம் பிரணவ சொரூபினி பெற்றவளே தாயே வேரரசே வரம் தாரும் அம்மா. திருவையாறு பதி கோயில் கொண்டாய் அம்மாள் தர்ம சம்பத்தனி என்றுரைந்தாய். தர்மத்தின் நாயகி சத்திய தேவி நீ சண்முகன் தாயே நீ காத்திடம்மா. திருவொற்றியூரில் கூட இருந்தால் அம்மாள் திருவுர சுந்தரி என்று மேரான் பாலம்பாலோகம்பா கனகம்பா லலிதம்பா அம்மாளே வரம் தாரும் அம்மா. நாகுலம் பதியில் கோயில் கொண்டாய் அம்மா நகுலேஸ்வரியாய் நாமம் பெற்றாய். நல்லவர் உள்ளத்தில் உரைபவளே அம்மா நம்பினே நுந்தன் பாதமலர். தேவிபுரம் தன்னில் நீ இருந்தாய் அம்மா மைதமத்தினியாய் நாமம் கொண்டாய். மங்கள ரூபினி மதியனி தோடினி மன்மத பாலியலே அருள்வாய். கூர்ஜரம் அருகில் ஜாலந்திரத்திலே திரிபுரமாலினி என்றுரைந்தாய். தீபங்களின் தாயவளே எந்தன் வாழ்வினில் தீபத்தை ஏற்றிடம்மா.
செண்பகம் தன்னிலே வந்திறங்கி அம்மாள் திரியம்பக தேவியாய் காட்சி தந்து தீராத தொல்லைகள் மாற்றி அருள்பவள் அன்புள்ளம் கொண்டதாயவளால் திரையாகை பதியிலே நீ இருந்தாய் அம்மா ஸ்ரீலலிதா என வீற்றிருந்தாய் வேதத்தின் நாயகி அன்பில் கோணவதி அம்மாளே வரம் தாரும் அம்மா மைசூர்வாதேகிலே தான் இருந்து அம்மா சாமுண்டீஸ்வரே என்றுமே தான் சிறு எழுந்து சிங்கத்திலே வரும் ஸ்ரீதேவியாலே அருள்வாய் அம்மா சிம்லாபதியிலே வீற்றிருந்தாய் அம்மா நீலாம்பிகை என பேரும் கொண்டாய் நீல சரஸ்வதி நீதியை காப்பவள் நித்தமுனை நான் பணிந்தேன் அம்மா துல்ஜாபுரம் தன்னில் வந்திறங்கி அம்மாள் பவானி என்று வேறாயிருந்தாய் பாவங்கள் தேத்துமே வத்தினி தெய்வமே பாலகன் உன் பிள்ளை நான் அம்மா விரஜைப்பதியிலே வீற்றிருந்தாய் தேவி சப்தம்பேஸ்வரி என நிறைந்தாய் தாண்டவமாடிடும் ஈசனின் தேவியே தங்கரதமே அருள்வாயம்மா கைபாதி தன்னில் வெற்றிருந்தாய் அம்மா மந்திரி எனதாய் உறைந்தாய் மந்திர எந்திர நாயகி ஜோலினி மாரண மாதங்கி மகாளே காத்மண்டுப்பதியிலே நீ இருந்தாய் அம்மா பவானி வாசுவதி என்றுரைந்தாய் பார்த்தனுக்காகவே பாசுபதத்தை பரிவுடன் அருளச் செய்தவளே தன்னில் கூட இருந்தாய் அம்மா பத்ரகர்ணி என நாமம் கொண்டாய் பாரம்மா வெற்றவளே காளி நம்பினேன் உந்தன் பாதமலர் மானசரோவர் பதி இருந்தாய் அம்மா தாட்சாயினி என நாமம் கொண்டாய் தம்பன மோகன கக்கி சங்களை தணலாய் எரித்து அருள்வாயம்மா சென்றல் கேம்பாதே தான் இருக்கும் நாவலடி பிள்ளையாரே வீரம்மா காளி மேல் கும்மிகள் வாடிட சித்தி கணபதி வெற்றிகள் தான் சென்ட்ரல் கேம்பில் குடியிருக்கும் ஸ்ரீமுருகனே வேல்முருகா வள்ளி தெய்வானை மணவாழா வேல்முருகா வடிவேலழகா சென்றிருக்கென்பது வெற்றிருக்கும் படர்கள் பத்தினி கண்ணாயால் வாருலகங்கக்க வந்தவளே பத்தினி தெய்வமே கண்பாரம்மா சென்ட்ரல் கேம்பதியில் வீற்றிருந்து ஊரை காக்கும் மகமாரியம்மா மகாளி தன் புகழ் பாட வந்தேன் மாதாவே நீயும் அருள்வாயம்மா சுப்பனன் தன்னில் உதயமாகே சுப்பையா பவிராஜ் தன்னிடத்தில் தாயவள் பாமாலே வாட வந்து தேவியரே நீயும் சொன்னாயே ஈஸ்வரியாயுமை என்னும் பராசக்தி என்னம்மா காளிக்கு ஈடேது மாதரசி மங்கை காளி வருகிற வரவை பாரடி தோழியரே பாரடி என்னை சிலை அழகை அது பட்டரை மாற்றுய ரங்கமடி காரடி அம்மா என பணிந்தால் காளி கடக்க நாள் பார்த்து அருள் தருவாள் அருள் கொடுத்திடும் அம்மையடி காளி அத்தனைக்கும் தாய் முன்னவள் தான் இருளகற்றிடும் தேவியரே அம்மா என்றுமே உந்தனை நான் மறவே பாரடி என்னையும் ஓடி வாராள் கையில் பத்திர கொத்துடன் ஆடி வாராள் இரடி தாளமும் விட்டு வாராள் காளி ஜனிடப்பகம் விட்டு வாராள் விட்டு வராள் கடல் மஞ்சள் குளித்திட வீரமா காளியும் ஆடி வராள் கட்டுண்ட தெய்வங்கள் ஆவென்று கூவிட கைதனில் வாழதால் வெட்டி வராள் வெட்டி பலிதனை உண்டவள் அங்காளி வந்தனல் மீது நடந்தவளாம் துட்டரை தண்டாளர் வாரரை அம்மா துரத்தி சங்காரம் செய்தாளாம் சங்கரி ஓம்காரி ஆங்காரி நீலி சமயபுரத்து ரீங்காரி மக்களை காத்திடும் மாதாவே அம்மா வளமான வாழ்வையும் தந்திடம்மா மகாளி ஜங்காளி வண்ணத்தோரை மகள் மாயொன் சகோதரியானவளே ஆகாய காளியா ஓரகோ மாறி அம்மாள் வாராள் உண்மையாடே சிவனுக்கருகில் இருக்கையிலே உமை தேவர்கள் ஐயனை திண்டனிட்டு உனக்கு பயமோ மாதேவா வந்து எங்களை காரும் சங்கரனே சங்கரனந்தர நன்றனவே சிவன் சென்றார் அன்னையை தான் பார்க்க குன்றன பொங்குமா ஒரு முகத்துடன் குறித்தாள் காளியும் வாளுடனே வலது வீசி எறிந்தாள் காளியும் கோட
തുടിക്കും മകാലേ ഉത്തണ്ട തണ്ടി തിരിതോലേ ഒയ്യാരமான നടയലകി അമ്മ ഉങ്കാരി വാരാൾ ഉമ്മിയാടേ தேவர்கள் மூவர்கள் கந்தர்வரும் வேதங்கள் ஓதி ரிஷிகளுமே ஆயுதம் தன்னை வரவழைத்திடவே போர்க்களம் சென்றாள் காளியம்மா சீரிடும் சிங்கத்தில் ஏறியதாயாரும் சிற்றத்தோடு நம்மால் சென்றுமேதான் 9 நாட்களும் யுத்தம் போரிந்துமே காளியால் கோவன் நீ கொண்டாயே வலது வீசி எறிந்தாள் காளியும் முதிரமும் மாறை பெருகியதே ஓர் துணிக்காயிரம் அசுரன் பிறந்திட மாகாளியும் கோபம் கொண்டாளே சக்தி சடாச்சரே குங்கும வாசகி கோர விழிகளும் தான்று வந்தே ஆதி ஜீவனை நினைத்து வருந்தே தனத்தை தீரிகறிந்தாளம்மா மண்ணும் மண்ணும் இடிமுழங்க பாதாள லோகம் படை நடுங்க காண்போரெல்லாம் கதிகலங்க அம்மாள் காளி முன்னே தோன்றினாளே சண்டே சண்டே சருவ சண்டே சாதா கோடி பூதகலியானி ஆயிரங்கர முன்னெட்டு கண்ணும் நெட்டிய நக்குடன் சண்டி வந்தாள் உதிரத்தை எல்லாம் வாரி கொடுத்து உடம்பை எடுத்து விளங்கி நின்றாள் தேவர்கள் மூவர்கள் பயங்கொள்ளவே உக்கிரமாகவே காட்சி தந்தாள் கொன்றாள் காளி அசுரர் படைகளை கோவி விட்டு தயாரொக்கரித்து நன்றனவன் சாம்பல் அள்ளி உடல் பூஜை நடிச்சுடலை இதில்லை ஆடினாளே ஆவேசம் மாறாமல் தாயெழுந்து அம்மாள் ஆங்கர தாண்டவம் தான் புரிய தேவர்கள் சொத்திரம் பாடிடவே அம்மாள் தேவியரே கோபம் தணிந்தாயே ஆடினாள் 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 அம்மாள் காளியும் தாண்டவம் ஆடினாளே தேடினாள் நல்ல கங்கை கரையோரம் தேவி என்னத்தவம் செய்தாவா நற்றவம் செய்த மகமாயி அம்மா நானிலம் போற்றும் சிவகாமி உட்பதம் போற்றினும் காளியம்மா பூமகளே என்னை கண்பாரம்மா சாந்து வாரிகப்பட்டும் வைத்து அம்மாள் அண்ணன் நடையுமே தான் நடந்து சாந்து நீயும் சதைராடி எங்கள் அம்மாள் வாராளும் மீயாடே முக்கண்ணன் தன்னில் சரி பாதி பெற்று மூவுலகம் தன்னை ஆழ்பவளே முன்னின்று காப்பவள் முப்பெரும் சக்தியால் அம்மாளும் வாராளே கும்மியடி தாயன்றே உன்னை அழைத்தேன் அம்மா தாயே கூப்பிட்ட வேளையில் வந்திடுவாய் துன்பம் துயரங்கள் சூழும் போது என்னை காக்கவே வந்துடும் காளியம்மா ஆயிரம் கண்ணுடைய தாயே அம்மா ஆத்தாளி நீயும் தேரேரம்மா சிம்மவாகி நீயே காளியம்மா ஸ்ரீதேவி நீயும் தேரேரம்மா எத்தனை எத்தனை எண்ணம் எடுத்தாலும் ஏழை நான் உன் பிள்ளையாக வேண்டும் என் தாயே காளி மனம் பொறுத்தோ தாயே நீ என் கோளிந்தருள்வாய் கோபம் தணிந்தருள் தாயாரே அம்மா குளிர்ந்த முகம் தாய் திரும்பேனம்மா மானிடர் செய்த வினை பொறுத்து மாதாவே கோபம் தணிந்தருள்வாய் மங்கள ரூபி மாதியணி ஜோடினி மங்களம் மங்கள மங்களமே தாயை போலவே தாயிருப்பாள் பெற்றவளே தாயே மங்களமே சென்னல் வயல்கள் விளைந்துமே நாங்கள் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்திடவே தாயாரே நீயும் கருணை செய்து வாழ வழி வரம் தாரும் அம்மா பாடினோர் வாழி பாடித்தோர் வாழி கட்டோரும் என்றும் வாழியதே செல்வமும் கல்வியும் வள்ளி ஜோர்ந்தே நீடோடி காலம் வாழியதே நீடோடி காலம் வாழியதே நீடோடி காலம் வாழியதே